இன்னும் கேள்வி கேட்கணும். ஓகே கேளு. அவன் பைக்ல வேகமா போகும்போது பாத்தீங்கன்னா நீங்க திடீர்னு குறுக்க வரீங்க. அதான் நிறைய பேர் கீழே வந்துடுறாங்க. அதான் என்ன காரணம் நீங்க குறுக்க வரீங்க தெரிஞ்சுக்கலாமா? ஆமா, உங்களுடைய வாகனம் ஓட்டு திறமையை நாங்க சோதிக்கிறோம். நாங்க திடீர்னு குறுக்க வருவோம். நீங்க மேல ஏத்திட்டு போயிடுவீங்க. ஆனா எங்களுக்கு ஒண்ணும் ஆகாது. உங்களுக்கு தான் கை கால் உடையுது. அப்படின்னா என்ன அப்படின்னா உங்களுக்கு வண்டி ஓட்டுறதுன்னு அர்த்தம். முதல்ல வண்டி ஓட்ட கத்துக்குவாங்க. அதனால நாங்க குறுக்க வந்து உங்களை சோதனை செய்யறோம். இனிமே உங்க இஷ்டத்துக்கு வண்டி ஓட்டாம ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க. நாங்க வண்டி ஓட்டுங்க குறுக்க வருவோம். அது எங்களோட உரிமை. சரி.